Hello guys, welcome to my channel Aman and Mom. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னோட ரெஃப்ரிஜரேட்டர் டூர் தான். இது வந்து ஒரு சைடு பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர். பிராண்ட் வந்து எல்ஜியோடது. ரொம்ப பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் ஆக்சுவலி. என்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் இருந்தது சாம்சங்லேருந்து. இது வந்து சைடு பை சைடு வேணுங்கிறதுக்காக வாங்கினேன். வாங்க ஃப்ரிட்ஜ்குள்ளார போயிடலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் ஒரு ஓவர்வியூ ஆஃப் மை ஃப்ரிட்ஜ். ஸோ வந்து நான் இப்போ தான் ஷாப்பிங் கூட முடிச்சிருந்தேன், அதனால் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாமும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நார்மலாக எப்படி இருக்காது, நிறைய லெஃப்ட் ஓவர்ஸும் இருக்கும் நம்ம வீட்டில். இப்போ ஃபர்ஸ்ட் செக்ஷன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டேயில் வந்து இது ஃப்ரிட்ஜோடு வந்த கண்டெய்னர் தான். இதில் வந்து என்னோடய பட்டர், சீஸ், பன்னீர் இதெல்லாமே வச்சுருக்கேன். ஸோ எனக்கு அமுல் சீஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு 3 ஃப்ளேவர் ஆஃப் சீஸஸ் வந்து என்கிட்ட இருக்குது. சால்ட்டட், அன்சால்ட்டட், அப்புறம் இந்த கார்லிக் அண்ட் ஹர்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் இந்த லெமன் ஒன்று வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஸ்மெல் எல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறதுக்காக. நீங்கள் பேக்கிங் சோடா கூட ஒரு சின்ன ஜார்லியாக கண்டெய்னரில் கூட போட்டு வைக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து என்ன ப்ரோட்டீன் செக்ஷன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுக்குவேன். இது வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கக்கூடிய ஏரியா. அப்படி தான் சேல்ஸ் பர்சன் கூட எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு யூனிக் ஃபீச்சர் ஆஃப் திஸ் ஃப்ரிட்ஜ். அப்புறம் இங்கே வந்து எங்களோட எக்ஸ் வந்து வச்சுருக்கேன். இது சுகுணா டெல் ஃப்ரெஷ்ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒயிட் எக்ஸாக இது. ஸோ எப்பொழுதுமே வந்து இது ரீஃபில்லும் பண்ணிக்குவோம். லைக் வீக் வந்து இந்த காட்டன் ஃபுல்லாக காலியாயிரும். இதுக்கு நான் தனியாக பாக்ஸ் எல்லாம் வைக்கல, அதில் வர காட்டன்லேயே தான் வச்சுருக்கேன். இட்ஸ் டேஸ் ஃப்ரெஷ். அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து என்னோடய ப்ரோட்டீன் பவுடர் வந்து போட்டு வச்சுருக்கோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஈஸியராக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக நான் போட்டு வச்சுருந்தேன்னா அது ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து அவரோட கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவார். தண்ணி கலந்து குடிச்சிக்குவார். ஸோ ஈஸியராக இருக்குன்றதுக்காக முட்டையும் அந்த பாக்ஸை வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு வைன் கூலர் மாதிரி தந்திருக்காங்க. இதில் வந்து நாங்கள் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து ஒரு மீல் ப்ரெப் செக்ஷன் மாதிரி. உள்ளார வந்து என் பட்டர் கூட இருக்குது. பட் ஆனால் மெயினாக வந்து லெஃப்ட் ஓவர்ஸ் தான் நாங்கள் இங்கே வைப்போம். இது வந்து நேத்திக்கு பண்ண பிரியாணி, வெள்ளை பிரியாணி சிக்கன். அப்புறம் வந்து இது சிக்கன் கறி குழம்பு மாதிரி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வந்து வச்சுருந்தேன். ஸோ அந்த கிரேவியுமே வந்து இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறமா வந்து இதில் ராகி பாமிசலி உப்புமா செஞ்சு வச்சுருந்தேன், அதுவுமே வந்து இருக்குது. அப்புறம் வந்து இதில் நிறைய லெஃப்ட் ஓவர்ஸ் தான் நாங்கள் பேசிக்லி வைப்போம். நான் சொன்ன மாதிரி இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்கேன், அதனால் நிறையா இல்லை. இது வந்து நாங்கள் சப்பாத்தி தேய்ச்சோம் இல்லையா, அந்த மாவு கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் இருந்தது, அதனால் அதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இது பட்டர் வைக்கிற அந்த பட்டர் டிஷ். இது வந்து என்கிட்ட ஒரு 7 வருஷமாக இருக்குது. பாசா பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்லேருந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். நான் சொன்ன மாதிரி 3 ஃப்ளேவர் ஆஃப் சீஸஸ் வச்சுருக்கேன். இப்போ தான் பட்டர் வச்சுருக்கேன். இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன்றதுனால இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பழசு எல்லாமே வந்து யூஸ் பண்ணியாச்சு. அதனால தான் ரீஸ்டாக் பண்ணுறதுக்காக ஷாப்பிங் போயிருந்தோம். இந்த பட்டர் டிஷ் ஆக்சுவலி ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ அமேசானில் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரில, பட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே வந்து பட்டரை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். அடுத்த செக்ஷனில் வந்து என்னோடய இட்லி தோசை மாவு மில்லட்ஸ் போட்டு அரைக்கிறது தான், அது வச்சுருக்கேன். அப்புறம் உரிச்ச கார்லிக்கு, அப்புறம் இந்த பேப்பர் பேக்கில் வந்து பட்டன் மஷ்ரூம்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட வாங்கிட்டு வந்திருந்தோம். இது முந்தானேத்தி ஆக்சுவலாக வாங்கின மஷ்ரூம். வெள்ளை கலரில் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் 6 நாள் வரைக்குமே இது மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பேப்பர் பேக்கில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கிச்சன் நாப்கின்ஸ் கூட உள்ளார போட்டு வச்சுருங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு டிப்பு. அதுக்கப்புறம் இந்த கேரட்ஸும் கியூக்கம்பரும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளமாக. எங்கள் வீட்டில் நிறையா சாலட்ஸ் வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி தண்ணியிலையும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ கிறிஸ்பராகவும் இருக்கும். இது ஒரு டிப் கூட. ஸோ சாலட்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே ப்ரெப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியராக இருக்கும் நம்ம கலந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இது வந்து முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சதுனால நம்ம சட்னி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து லெட்யூஸ், ஐஸ்பர்க் லெட்யூஸு. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் சாலட் வந்து ரெடி. ஸோ எந்த டிப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ட்ரெஸ்ஸிங் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். கீழே இருக்கிற ஏரியாவில் வந்து நான் எதுவுமே வைக்கல, இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணனால இது ஒரு வாட்டர் வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி. இந்த ஃப்ரிட்ஜில் வந்து வாட்டர், ஐஸ் க்யூபு, அப்புறம் க்ரஷ்ட் ஐஸ் எல்லாமே வெளியில் கூட பிடிச்சிக்க முடியும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதான், அவ்வளோதான் அதில் இருக்குது. இங்கே வந்து நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸ்வீட் லைம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் பைனாப்பிள், அப்புறம் ஆப்பிள்ஸு,
க்ரீன் ஆப்பிள் ஒன்று மட்டும் மிச்சம் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட். ஆக்சுவலாக இந்த ட்ரேயில் முதல்ல வந்து க்ரீன் ஆப்பிள் மட்டும் தான் இருந்தது, இதில் ரீஃபில் பண்ணுது. அப்புறம் வெஜிடபிள்ஸில் வந்து நம்ம வெண்டைக்காய், அப்புறமா வந்து கேப்சிகம் வாங்கியிருக்கேன். கியூக்கம்பர் ஒன்று கட் பண்ணாமல் இருக்குது. அப்புறம் வந்து புடலங்காய், சொரக்காய் இதெல்லாமே கூட இருக்குது, உள்ளார இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த ட்ரேயில் இருக்குது. ஸோ நாங்கள் நிறைய தண்ணி காயெல்லாம் யூஸ் பண்ணுவோம், அதனால் அதெல்லாமே இருக்குது. இப்போது ஃப்ரிட்ஜ் டோரில் இருக்கிற செக்ஷன் வந்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்து என்னோடய சாக்லேட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து எப்போதுமே இப்படி இருக்காது. என் பையனோட பர்த்டே வந்திருந்தது, அதுக்காக வந்து நாங்கள் சாக்லேட்ஸ் வாங்கியிருந்தோம். அதில் நிறைய இது மீந்து போச்சு. ஸோ அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் அன்யூஸ்ட் சாக்லேட்ஸ் தான். பின்னாடி இருக்க பாக்ஸ் அன்ஓப்பன்ட் அப்படியே இருக்கணும், எப்படி முடிக்க போகிறேனே தெரில. அப்புறம் பின்னாடி பெரிய பெரிய பார்லாம் வந்து அவனை பார்க்குறதுக்கு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களாம் வாங்கி தருவாங்க. ஸோ அந்த பார்ஸ் எல்லாம் இருக்குது. இதுதான் நாங்கள் நார்மலாக அவனுக்கு ஸ்கூலுக்கோ இல்லை வெளில எடுத்துகிட்டு போகிற ஸ்நாக் சாக்லேட்டு. இந்த குட்டி குட்டியாக 5 ரூபாய்க்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி சாக்லேட்ஸு ஈஸியராக இருக்கும். அப்புறம் வந்து இது ஸ்வீட் ட்ரூத்துன்னு சொல்லிட்டு ஒரு குக்கி. ரொம்ப நல்லா இருந்தது இந்த குக்கி. நான் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. டெஃபினட்டாக அடுத்த தடவை வாங்குவேன். அந்த குக்கி பாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இந்த சீசனிங்கெல்லாம் வரும் இல்லையா, பீட்சாவுக்கு வாங்கினா நம்ம சீசனிங்கெல்லாம் வரும், அது சாஸ் பாக்கெட்டு இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக. அப்புறம் செகண்ட் செக்ஷனில் வந்து ப்ரோட்டீன் பவுடர் தான். இது கூட அது எடுத்து போடாத டைமில் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸில் இருந்துச்சுன்னா அவர் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவார், அதுக்காக போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் சியா சீட்ஸ் இருக்குது, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பின்னாடி இருந்தது. இது வந்து ஜாம், அப்புறம் வந்து பீனட் பட்டர், ரெண்டுமே வந்து நம்ம டிப்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ஆல்சோ ப்ரெட்டுக்கும் போட்டுக்கலாம். அது மெய்னீஸ், அது ஹெல்மென்ஸ் மெய்னீஸ் பை த வே, எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராண்டு. இது வந்து நாங்கள் ஸ்கிம்டு மில்க் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம், அதனால குட் லைஃப்பில் வர ஸ்லிம் மில்க். இது இந்த மாதிரி கார்ட்டன்ஸில் தான் வரும், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த பாக்ஸில் வந்து நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய், அதுவும் லெமன்ஸுமே போட்டு வச்சுருக்கேன். கீழே லெமன்ஸ் இருக்குது. அந்த நெல்லிக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், 2 வீக்ஸ் வரைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சாஸு காண்டிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிற செக்ஷன் தான். சில்லி சாஸு, கார்லிக் சாஸு, அப்புறம் டேமரிண்ட் பேஸ்ட்டு, அப்புறம் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் டொமேட்டோ பியூரே, அப்புறம் வந்து ஃப்ரெஷ் க்ரீமு, இதெல்லாமே நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறது, அதனால் அது எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பெரிய டப்பா ஆஃப் தயிர் அதுவுமே வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த பாக்ஸில் ஜிஞ்சர் இருக்குது. இந்த இஞ்சி வந்து நம்ம எப்போதுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைலையோ இல்லை எதுலேயோ போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் கொஞ்சோண்டு கிச்சன் டவல் வச்சு நம்ம சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னாவே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது 2 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஜிஞ்சரு, இப்போ வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா. ஸோ அது அடுத்த செக்ஷன் வந்து ஃபுல்லாக பெவரேஜஸ் தான். அகெயின் இது ரீஸ்டாக் பண்ண ஃப்ரிட்ஜு, அதனால் இவ்வளோ இருக்குது. என் ஹஸ்பண்ட் நார்மலாக வந்து 0 சுகர் பெப்சி குடிப்பார், அதனால் அவருக்கு அது, எனக்கு வந்து இந்த கோவா ஜூஸு. அப்புறம் இந்த பாக்ஸ், இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின பாக்ஸு. இதில் தான் என்னோடய மார்னிங் எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். உள்ளார வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் க்ரீன் சில்லிஸ், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஈஸியாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே காலையில் வந்து பாதி வேலை முடிஞ்ச மாதிரி எனக்கு இருக்கும். ஸோ ஒரு குட்டி 5 பெட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ தான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் செக்ஷனில் இருக்கக்கூடியது. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ஃப்ரிட்ஜு, நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ எனக்கு ஃப்ரிட்ஜ் செக்ஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப மெஸ்ஸியாக வச்சுருக்க மாட்டேன். இது வந்து ஃப்ரீசர் செக்ஷன். ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் ஏற்கனவே ப்ரெப் பண்ண மீட் எல்லாமே வச்சுருப்பேன். பார்த்திங்கன்னா மசாலா தடவான மீட்டு, மேரினேட் பண்ணது எல்லாமே கூட இருக்கும். அப்புறம் ஃப்ரெஷ் மீட்ஸுமே வச்சுருப்பேன், அதாவது எதுவுமே பண்ணாமல் யூஸ் பண்ணாமல் அப்படியே வாங்கி கூட ஸ்டோர் பண்ணியிருப்பேன், அதுவுமே உண்டு. அப்புறமா வந்து இதெல்லாம் கட் பண்ணி வச்ச வெஜ்ஜீஸு. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கார்ன் இருக்குது இல்லையா, ஸ்வீட் கார்ன் அது இருக்குது. அப்புறம் வந்து இது பச்சை பட்டாணி, உள்ளார வந்து கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து அந்த பூ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கேரட்டோ பீன்ஸு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர் இதெல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் வந்து அது கேபேஜ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பொரியல், குழம்பு, இல்லை வந்து சாம்பார் எதுக்கு வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஏதாவது தேவைன்னா அர்ஜென்ட்டாக அதுலேருந்து எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து இதுவும் வந்து ஒரு வகையான மீல் ப்ரெப் தான். இங்கே வந்து நான் கொண்டக்கடலை வச்சுருக்கேன். இது வந்து நேத்திக்கு நாங்கள் ஷாப்பிங் போகும்போது வாங்கின ஜிகர்தண்டா அப்படியே இருக்குது, பாதி குடிக்காமல்.
ஸோ இந்த பாக்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் அகெயின் வாங்கினதான். இது செட் ஆஃப் 2ன்னு வாங்கினேன். இது வந்து வெள்ளை கொண்டக்கடலை தீர்ந்து போச்சு, இப்போது ரீஸ்டாக் பண்ணணும். அடுத்தது கருப்பு கொண்டக்கடலையுமே அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஸோ வந்து நம்ம சாலட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பின்னாடி இதே மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நட்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அதில் முந்திரி, பாதாம், அப்புறம் வந்து இந்த பிஸ்தா இதெல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுவும் கூட வந்து நம்ம சாலட் ட்ரெஸ்ஸிங்க்கோ இல்லை வந்து தனியாக எடுத்து ஸ்நாக்கிங் பண்ணுறதுக்கோ கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது உண்டு. அப்புறமா வந்து இது நான் கோகோனட் எல்லாமே இந்த மாதிரி மிக்சியில் ஒரு தடவை சுற்றிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். ஒரு வாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. உள்ளார கோகோனட் தான் அந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. கீழே வந்து ஐஸ்கிரீம் இருக்குது, அதுக்கப்புறம் கசூரி மேத்தி, அப்புறமா பாதாம் ஹெல்த் மிக்ஸு, அப்புறம் வந்து இது அந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து நானே பண்ண பாதாம் மிக்ஸு. அது ஹோம்மேட் தான். அந்த பாக்ஸோட மூடி வந்து அப்போ கிடைக்கல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன் நான். ஸோ இவ்வளோ தான் இந்த செக்ஷனில் வந்து இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து இந்த ஸ்மூதி பேக்ஸ். இந்த மாதிரி வந்து டிஸ்போசபிள் பேக்ஸ் எல்லாமே ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை அமேசான்லேயுமே கூட அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேக் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 5 rupeesன்ற மாதிரி வரும். இது ஏபிசி ஜூஸ் இருக்கு இல்லையா, ஸ்மூதி, அதுக்காக நான் ப்ரிப் பண்ணி வச்சுருக்கிறது. உள்ளார ஆப்பிள்ஸு, பீட்ஸு, கேரட்ஸு, அப்புறம் வந்து ஓட்ஸ், வந்து ஓட்ஸோட மாவு இருக்கு இல்லையா, அதை அரைச்சி மாவை எடுக்கிறது அது. அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, சியா சீட்ஸு, கெம் சீட்ஸு, இந்த பீனட் பட்டர், இந்த மாதிரி எல்லா விஷயமே போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பேக் எடுத்தாலே போதும், ஒரு ஸ்மூதி மார்னிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ட்ராயரில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுருக்கேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பெரிய பேக் ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். அது அமுல். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாசேஜஸ் இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து நகெட்ஸ் இருக்குது, சீஸ் இருக்குது, அதெல்லாமே ஷ்ரெட்டட் சீஸு, பீட்ஸா, டோஸ்ட் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அது. அவ்வளோதான். அடுத்த செக்ஷனில் வந்து மோமோ. இது வந்து புதுசாக வந்திருந்தது, சரி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது சிக்கன் சீஸ் மோமோ, ரெடிமேட் தான். அதுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்னோடய ஃப்ரீசரில் இருக்க டோர் செக்ஷன். இட்லி பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வாங்கினதும் இருக்குது. செகண்ட் இதில் வந்து இது காலேஜன் பவுடர்னு சொல்லுவாங்க, ஸ்கின்னுக்கு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வத்த மிளகாய், அதுவுமே வந்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதுதான் த ஹோல் ரிவ்யூ ஆஃப் த ஃப்ரிட்ஜ். ஸோ ஃப்ரிட்ஜ் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்ஜி பிராண்ட் ரொம்ப ட்ரஸ்டபிள் பிராண்ட் கூட. நான் ஏற்கனவே அம்மா வீட்டில் கூட எல்ஜி இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த பிராண்டு. ஸோ எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா ப்ளீஸ் லைக் பட்டனை ஸ்மாஷ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப முக்கியமாக எனக்கு வந்து கமெண்ட்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் எப்படி இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுறீங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னு. நான் வந்து இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென், வனிதா ஃப்ரம் அமன் அண்ட் மாம்.